இன்னைக்கு நம்ம கேரேஜுக்கு பாத்தீங்கன்னா ஹார்லி டேவிட்சன் பைக் வந்திருக்குங்க. வேற எந்த ப்ராப்ளமும் இல்ல. பைக் வந்து கொஞ்ச நாளா எடுக்கல, அதனால வந்து பைக் வந்து செல்ஃப் ஒர்க் ஆகலன்னு சொன்னாங்க. கால் பண்ணோன்னா நாங்களே போய் பைக்கை பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டோம். நாங்க செக் பண்ணி பார்த்ததுல என்னன்னா பேட்டரி ஃபுல் அவுட்டுங்க. அதனால அதுல இருக்கிற பேட்டரியை கழட்டிட்டு அங்க வந்து சார்ஜ் போட்டுட்டு திரும்ப வந்து ஃபிட்டிங் ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. பைக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் பாத்தீங்கன்னா ஹார்லி டேவிட்சனோட கீ. இது ஜஸ்ட் வந்து சென்சார் டைப் தான். இதை இக்னிஷன் ஆன் பண்ணிட்டு 1 2 3 நம்ம மெக்கானிக் நம்ம ஷோரூம் வந்து ஜீப் மெக்கானிக் போல எல்லா பைக்குமே சர்வீஸ் பண்ணுவோம்.